தோற்கவே கூடாது. யார் உன்னை அவமானப்படுத்துகிறார்களோ அவர்கள் தலை தாழ்கின்ற அளவிற்கு நீ உயர்ந்து நிற்க வேண்டும். விசுவாசத்தனமா வேலை செய். தேவதையாக எல்லாவற்றையும் அனுபவிக்கலாம். ஏதேனும் அவமானம் உங்களுக்கு நேர்ந்தால் அங்க நீங்க அதை லேடரா மாத்துங்க. அங்கிருந்து ஏறணும். நீங்க எவன் நம்மள கொல்லணும்னு சுத்துறானோ அவனுக்கு முன்னால சாகக்கூடாது பாரு. சாகலாம், எல்லாரும் சாகலாம். ஆனா எவன் நம்மள கொல்லணும்னு சுத்துறானோ அவன் முன்னால சாகக்கூடாது. நாளை பாத்துக்கலாம். நாளை எப்படி பாத்துக்கலாம்? உயிரோட இருக்கணும்ல. இருந்தாலும் அந்த மைண்ட் வரணும்ல, அந்த எனர்ஜி வரும். அந்த ஸ்பாட்ல அந்த நிமிடத்துல ஜெயிக்கணும். அதுக்கு பேர் தான் ஜெயிக்கிறது. அம்மா சொல்லுவாங்க, காட்டு வழியா போறியா, பூவையோ கனியையோ பாக்குறியா, அறுத்துரு, திரும்பி வரும்போது பாத்துக்கலாம், அப்படி விடாத. வாழ்க்கையும் அப்படித்தான். என்ன முடியுமோ அவ்வளவும் பறிச்சு உருட்டி எடுத்துட்டு வெளியில ஓடிடும். நாலேஜ் அப்படி வாங்கிட்டு போய்கிட்டே. எத்தனை பேர் தோல்வி அடைந்திருக்கிறீர்கள்? நாளை என்று தள்ளி போட்டுட்டு. ஜெயிக்கிறவங்களுக்கு உங்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரே வித்தியாசம், காலத்தால் அவன் பயிர் செய்தான், நீ காலத்தை கைவிட்டு விட்டு பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று இருந்தாய். வாழ்க்கையின் உயிரோடு இருக்கக்கூடிய வினாடிகளே மகிழ்வதற்காக